ஹாய் வியூவர்ஸ், கொரோனா சுச்சுவேஷனில் நம்ம இருக்கோம். ஸோ கண்டிப்பாக கஷாயம் போட்டு குடிக்கணும். கொரோனா வராமல் இருக்கிறதுக்கு. எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தோம் அப்படின்னு ஒரு மாதிரி சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது, இல்லை ரொம்ப இருமல் இருக்குது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ அதனால் நம்ம இந்த கஷாயத்தை போட்டு குடிக்கணும். ஸோ இந்த கஷாயத்துக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னால், ஒரு 6-7 கற்பூரவள்ளி இலை, ஒரு 10 துளசி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு 10 மிளகு. இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வெத்தலை கிடச்சதுன்னா வெத்தலையும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் எனக்கு வெத்தலை கிடைக்கல, ஸோ நான் ஆட் பண்ணல. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அந்த கடாய் வந்து நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறம் அந்த மிளகு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த மிளகை எடுத்து போட்டுக்கோங்க. சிம்மிலே தான் நீங்கள் வச்சு இது பண்ணணும். அந்த மிளகை வந்து லைட்டாக வறுத்துக்கோங்க. அந்த மிளகு வந்து லைட்டாக வெடிக்கும். அதுக்கப்புறமா ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகத்தையும் மிளகையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டும் நல்லா வதங்கட்டும். அதாவது ரெண்டையும் வதக்கும் போது அந்த ஜீரகம் மிளகும் லைட்டாக வெடிக்கும். அது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள், கருக விட்டுறாதீங்க. அப்புறமா இந்த ஒரு கிளாஸால் நான் தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வந்து ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு சுண்டணும். அதுதான் பதம். இந்த ஒரு கிளாஸ்னால் ஒரு 2 பேர் குடிக்கலாம், ஓகேவா? அதுக்கப்புறமா இது நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கற்பூரவள்ளி இலை இருக்குல்ல, அதாவது ஓமவல்லி இலை, கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க, ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. ஓமவல்லி இலை அப்புறம் துளசி எல்லாத்தையுமே நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணி கொதிக்கும் போது இதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எல்லாமே சேர்ந்ததுக்கப்புறம் நல்லா வந்து கொதிக்க விடணும். அது வந்து அந்த 1 டம்ளர் கிளாஸ் வந்து 1/4 டம்ளர் அளவுக்கு சுண்டணும். அதுதான் பதம். அந்த அளவுக்கு கொதிக்க கொதிக்க அந்த ஜீரகம் இதெல்லாம் போட்டிருக்க வாசி அதோட சாரெல்லாம் இறங்கும். அதோட கலரே மாற ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக வந்து இந்த கஷாயம் போட்டு குடிங்க, சளி பிடிக்காது. வீக்லி ஒன்ஸு குழந்தைங்க பெரியவங்க இதெல்லாம் வந்து போட்டு குடிங்க. பாருங்கள், அதோட கலரே மாற ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே சுண்டும். முதல்ல எவ்வளோ தூரம் இருந்தது, இப்போ எவ்வளோ தூரம் குறைஞ்சிருக்கு பாருங்கள். அப்படியே கொதித்து அதோட கலரே மாற ஆரம்பிச்சிடும். இப்போ என்ன பண்ணும், ஒரு ஃபில்ட்ரு வச்சு அதை வடிகட்டி எடுத்துப்போம். அதை நல்லா வடிகட்டிக்கோங்க. அந்த கலரே மாறிடுச்சு பாருங்கள். வடிகட்டியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, அந்த எக்ஸ்ட்ராக்ட்லாம் அப்படியே இறங்க ஆரம்பிச்சிடும். அதோட சாரெல்லாம் மிளகு ஜீரகம் ஓமவல்லி இதெல்லாம் வந்து போட்டிருக்க வாசி கண்டிப்பாக இந்த கலரே மாறிடுச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணணும்னா, ஹனி இருக்குல்ல, இது வந்து நான் வந்து காதியில் வாங்கின ஹனி. நீங்கள் வந்து மலைத்தேன் கிடச்சா கூட வந்து யூஸ் பண்ணுங்கள், அது இன்னும் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இந்த கரெக்டாக வந்து இந்த 1 டம்ளர் அளவுக்கு 1/4 டம்ளர் வந்துருச்சா. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் ஹனி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குடிங்க. மற்றபடி நாட்டு சர்க்கரை ஜீனி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது, ஹனி மட்டும் தான் ஆட் பண்ணணும். கண்டிப்பாக கிட்ஸுக்கும் இதை கொடுங்க. ஜனா வினோத் லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.